படம் எப்படிங்க இருக்கு? சிறப்பா இருக்கு சார். படம் ஃபேமிலியோட படம் பார்க்கலாம் வந்து. ஓகே. இந்த வருஷத்துல ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு போது கண்டிப்பா நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஓகே. படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் பார்க்கலாம். லைக் ஃப்ரெண்ட்ஸோட வந்து எனக்கு சில் பண்ணனும்னு நினைச்சீங்கன்னா ராயர் பரம்பரை படம் பாத்தீங்களா? ராயர் பரம்பரை படம் ரொம்ப அட்டகாசமா இருக்கு. ஓகே சார். நல்ல காமெடி படம். ஓகே சார். குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் படம். ஓகே. மொட்டராஜன் கலக்கிருக்காரு. ஓகே. ஹீரோவும் சூப்பர். ஒரு நாளைக்கு அப்புறம் அவர் வந்தாலும் கலகலப்பா கொடுத்துருக்காரு. ஓகே ஓகே. டைரக்டர் அருமையான ஒரு சுந்தர்சி பேட்டர்ன்ல படம் இருக்கு. நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு சார். ஓகே. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. ஓகே. காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்குது. சரி. படம் வந்து நம்ம சுந்தர்சி சார் படம் ஸ்டைல இருக்கு படம். ஓகே. ரொம்ப காமெடியான படம். யாருடைய நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு? இதுல எல்லாருடைய நடிப்பு நல்லா இருக்கு சார். யாரும் குறை சொல்ல முடியல. எல்லாருடைய ஏன்னா நிறைய காமெடி ஆக்டர்ஸ் இருக்காங்க. யாருடைய நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு? இதுல மொட்டராஜன் நல்லா இருக்குது. ஆனூராஜ் சார் நல்லா இருக்கு. ஸோ அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப்ல நல்லா இருக்குது. பசங்க கூட இருக்கு. அவங்களும் நல்லா பாயிண்ட் ஆஃப்ல எடுத்து கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. ஓகே ஓகே. சிறப்பு சார். எல்லாம் படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்லோவா போகுதுன்றாங்க. உங்களுடைய கருத்து? ஸ்லோ பண்ணாலும் காமெடியோட போகுது சார். செகண்ட் ஹாஃப் ஃபாஸ்டா பண்ணாலும் விறுவிறுப்பா போகுது சார். சூப்பர் சூப்பர் சூப்பர். இந்த டைரக்டர் வந்து புது டைரக்டர். அவரோட டைரக்ஷன் எப்படி இருக்கு? சொதப்பி இருக்காரா? கரெக்டா கொண்டு போயிருக்காரா? சிறப்பா இருக்கு சார். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் மீட்டர் அசிஸ்டன்டா இருந்தாரு. ஓகே. அதுக்கப்புறம் இந்த படம் பண்ணிருக்காரு. ஓகே. அவருடைய டைரக்டர் எப்படி இருப்பாரு? ஆமா. சிறப்பா தான் இருப்பாரு. கண்டிப்பா. அவரு டாப்ல தான் இவரு டாப்ல இருப்பாரு. கண்டிப்பா So, கண்டிப்பா. சிறப்பா இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து பெரிய படங்களுக்கு கொடுக்க முக்கியத்துவத்தை சின்ன படங்களுக்கு கொடுக்கறது இல்ல. அத பத்தி உங்களுடைய கருத்து என்ன? சார் எல்லாமே இப்போ வந்து த்ரில் மூவில படம் பார்த்து ஆக்ஷன் மட்டும் பெரிய கோடி அந்த கோடி செலவு பண்ணி இந்த கோடி சொல்றாங்க சார். அது ஓகே. பட் இந்த மாதிரி சின்ன மூவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபேமிலி சப்ஜெக்ட், காமெடி, வயிறு குழுங்க. நம்ம 150 ரூபா கொடுத்து திருப்பி படம் பார்த்தா இந்த மாதிரி படம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க. வயிறு குழுங்க சிரிச்சுட்டு அன்பால வரும். இன்பமும் துன்பமும் பாசமும் எல்லாம் கலந்த நகைச்சுவா இருக்கு அந்த படம். ஓகே. எல்லாம் சென்டிமெண்ட். ஆக மொத்தம் படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படம் எல்லாரும் குடும்பத்தோட வந்து பார்த்துட்டு கலகலன்னு சிரிச்சுட்டு போகலாம். கண்டிப்பா சார். கலகலன்னு சிரிக்கலாம் சார். நீங்க 150 ரூபா டிக்கெட் வாங்கினீங்கன்னா 150 ரூபாய் சிரிக்கலாம். மேலேயும் சிரிக்கலாம். ஓகே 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 ஓகே. தேங்க்யூ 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 தேங்க்யூ. மனோபாலா சார் லாஸ்ட் படம் நல்லா பண்ணிருக்காங்க. ஆனந்தராஜ் சார் எல்லா காம்போ இருக்கு சார். எல்லா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. நல்லா பண்ணிருக்காங்க. கிளைமேட் சூப்பரா இருக்கு. காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கா? சூப்பரா இருக்கு. ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதான் மனோபாலாவோட கடைசி படம் இது. அவருடைய காமெடி எப்படி இருக்கு? சூப்பர். டைரக்ஷன் எப்படி சார் இருக்கு? டைரக்ஷன் நல்லா இருக்கு சார். கிருஷ்ணாவோட ஆக்டிங் எப்படி இருக்கு? சார் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணிருக்காரு. ஓகே. நல்லா நடுத்தரமா பண்ணிருக்காரு. ஓகே. ஒரு மிடில் கிளாஸ் பையன் எப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு புதுசா இருக்கு. ஓகே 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 ஓகே. சார் கொஞ்சம் படம் எவ்வளவு 2 மணி நேரம் போதா 2.5 மணி நேரம் போதா? 2.5 மணி நேரம் போகுது. வெறுப்படிக்காம போதா? வெறுப்படிக்கல சார். ஓகே. செகண்ட் ஹாஃப் பார்த்தாங்கன்னா புரிஞ்சிடும் சார் படம். ஓ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்ப ஒண்ணும் புரியல. ஆமா ஜாலியா இருக்கு. செகண்ட் ஹாஃப் வந்து நல்லா இருக்கு. ரிவ்யூ பண்ணி காட்டுறாரு. சரி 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 சரி. எதுக்காக இந்த மாதிரி நடக்குதுன்னு ரிவ்யூ பண்ணி காட்டுறாங்க. மியூசிக் எப்படி சார் இருக்கு? மியூசிக் நல்லா பண்ணிருக்காங்க சார். ஃபைட் இருக்கா? வந்து நல்லா பண்ணிருக்காங்க. சாங் ஃபைட் வந்து 4 ஃபைட் சார் நல்லா பண்ணிருக்காங்க. ஓகே ஓகே. சாங் நல்லா பண்ணிருக்காங்க சார். தேங்க்யூ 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 சார். சார் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் படம். ஓகே. மொட்டராஜன் கலக்கிருக்காரு. ஓகே. ஹீரோவும் சூப்பர். ஒரு நாளைக்கு அப்புறம் அவர் வந்தாலும் கலகலப்பா கொடுத்துருக்காரு. ஓகே ஓகே. டைரக்டர் அருமையான ஒரு சுந்தர்சி பேட்டர்ன்ல படம் இருக்கு. நல்லா இருக்கு. முழு நீள நகைச்சுவை படம் தான். அப்போ முழு நீள நகைச்சுவை படம் எல்லாரும் பார்க்கலாம். செக்ஸ் ஆபாசம் எதுவுமே கிடையாது. குடும்பத்தோட உட்காந்து பார்க்கலாம். சுந்தர்சி சார் படத்துக்கு அப்புறம் இந்த படத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஓகே. மொட்டராஜன் காமெடி நல்லா இருக்கா? இல்ல மனோபாலா காமெடி நல்லா இருக்கா? ஆனந்தராஜ் காமெடி நல்லா இருக்கா? எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க சார். எல்லாமே நல்லா பண்ணி எக்ஸலன்ட். ஓகே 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 ஓகே. படம் 2.5 மணி நேரம் வெறுப்படிக்காம போதா சார்? நல்லா விறுவிறுப்பா போகுதுங்க. ஓகே ஓகே. நல்லா இருக்கு. ஓகே சார். நல்லா இருக்கு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சா செகண்ட் ஹாஃப் பிடிச்சா சார்? எல்லாமே நல்லா இருக்கு சார். ஓகே. நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு பெரிய இயக்குனருக்கு உள்ள முக்கியத்துவம் சின்ன இயக்குனருக்கு இல்ல. இவர் புதுசா வந்திருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன? இல்ல நான் இது நல்லா பண்ணிருக்காரு. நல்லா பண்ணிருக்காரு. அவர் புது இயக்குனர் மாதிரி இல்ல. இல்ல இல்ல இல்ல. ஓகே சார். ஓகே சார். தேங்க்யூ சார். சாங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கும் இந்த படத்துல. ஓகே. சாங்ல வந்து நிறைய செட்டுங்கெல்லாம் வேற போட்டிருக்காங்க. ரொம்ப கமர்ஷியலான படம் இது. அதே மாதிரி இதில் மொட்டராஜன் சார் காமெடி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதில் ரொம்ப ரசிகரமாக இருக்குது காமெடி. இதில் வந்து என்னன்னா நம்ம ஆனந்த்ராஜ் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. வில்லன் கேரக்டர் அவர் தான் மெயின் வில்லனு. ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்லவே தேவையில்லை. அவர் கிருஷ்ணா சாருக்கு வந்து கழுகுட்டு மாதிரி ஒரு படம் இது. ரொம்ப ரொம்ப நல்ல படம் இது. ரொம்ப ஜனரஞ்சகமான ஒரு படம். கமர்ஷியல் படம். இது வந்து நீங்கள் படத்தில் வந்து தியேட்டரில் போய் படம் பாருங்க. எல்லாரும் நல்லா ரசிச்சு படம் பார்க்கலாம். ரொம்ப நல்ல படம். தேங்க்யூ. காமெடி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. காமெடி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. காமெடி வந்து சூப்பராக இருக்கு. சுந்தர்சி சார் படத்துக்கு அப்புறம் இந்த படத்துல காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆமா ஆமா ஆமா. ரொம்ப நல்லா இருக்கு காமெடி. மொட்டராஜன் காமெடி எப்படி சார் இருக்கு? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மொட்டராஜன் காமெடி தான் படத்துல ரொம்ப ஹைலைட்டா இருக்குது. ஓகே. மனோபாலா சாரோட கடைசி படம் இது. ஆமா ஆமா. அவரோட காமெடி எப்படி இருக்கு? காட் இஸ் கிரேட். அவரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அவர் குரூப் எல்லாமே பார்க்கும்போது அவர் காமெடி சீன்ஸ் தான் வருது. ரொம்ப நல்லா இருக்கு அவரோட காமெடி சீன்ஸ் எல்லாமே. கடைசி படமா இருந்தாலும் ரொம்ப நல்ல படமா கொடுத்துட்டு போயிருக்காரு. கடவுள் நல்ல படம். எனக்கு எங்கேயுமே வந்து
கடி போடுற மாதிரி எல்லாம் இல்லை. எல்லா காமெடியுமே நல்லா இருக்கும். நடுவில் லேக் ஏதாவது இருக்குது இல்ல அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை. படம் ரொம்ப ஃபாஸ்டா தான் இருந்துச்சு. கண்டிப்பா வந்து சாங்ஸ்லாம் எப்படி சாங்ஸ் சூப்பரா இருந்துச்சு. நான் ஒரு லவ் சாங் இருக்குது, இன்னொன்று வந்து லவ் வைக்கிற மாதிரி சாங் இருக்குது. ஆனால் எல்லாமே நல்லா வைப் பண்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து பாட்டு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஸ்லோவா போகுது சொல்றாங்க. எனக்கு தெரியல. ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல் காமெடி, செகண்ட் ஆஃப் தான் எமோஷனல் சீன்ஸ்லாம் இருக்கும். ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் எனக்கு போனே தெரியல. கண்டிப்பா இல்ல நிறைய காமெடி ஆக்டர்ஸ் யாரோட காமெடி உங்களுக்கு பிடிச்சது? எனக்கு மட்டும் ராஜேந்திர சார் காமெடி, அவர் அண்ட் கிருஷ்ணா காம்போ, ஆனந்த் ராஜ் சார் காமெடி. 2 years கழிச்சு கிருஷ்ணா ஆக்ட் பண்ணிருக்காரு. ஸோ அவருக்கு இது ஒரு கம்பேக் மூவியா இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அவர் ஆஸ் யூஸ்வல் லைக் நானும் காமெடி அவர் ஜான்றது பார்த்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சரியான சூப்பரா இதெல்லாம் சாமிங்க ஆஸ் யூஸ்வல் நல்லா பண்ணா டான்ஸ் பண்ணிருக்காரு, ஃபைட் பண்ணிருக்காரு, எல்லாமே சூப்பரா பண்ணிருக்காரு. ஓவராலா படம் இருக்கா? கண்டிப்பா யாரோட வந்து பார்த்தாங்க. தேங்க்யூ.